என்னென்ன ரெடியாக இருக்கு ப்ரோ? பிரியாணி கிரில். பிரியாணி கொண்டு வா முதல்ல. நீங்கள் வந்து பல தடவை கேட்டீங்க எதுக்கு இந்த லவர்ஸ் இந்த இளம் ஜோடியை பிரிக்கிறீங்கன்னு. என்ன பேச்சு பேசுது பார்த்தீங்களா? சரி அவசரப்படாதீங்க. எனக்கு இந்த சிக்கனே வேண்டாம்டா. நீங்கள் 2 பேரும் சாப்பிட போறீங்க, எனக்கு வேண்டாம். ஒரு பங்கு குறை. மனுஷங்க மாதிரி சாப்பிடு, குரங்கு மாதிரி சாப்பிடாத. தின்னு தோடா பரதேசி. இது கொஞ்சம் கடிச்சுக்க. ஏய் பாவம், ஹோட்டலுக்குள்ள கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. உங்க 2 முகரையும் பார்த்துட்டு நீங்க சாப்பிட்றத பார்த்துட்டு ஓடிட்டாங்கடா பாதியில. கைஸ் இங்க பாருங்க, இது வரைக்கும் வந்து 7 பிரியாணி, 3 தந்தூரி, கிரில்லு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னும் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. இங்க பாரு, சாப்பாடுன்னு கேட்டீங்க, பிரியாணி ரெடி பண்ணிருக்கேன். நான் பரதேசிங்களா, பிரியாணின்னு சொன்னது தள்ளிவிட்டு ஓடுறானுங்க பாரு. ஏய் பைத்தியங்களா? ப்ரோ யாரு ப்ரோ வந்தவங்க? பைத்தியம் மாதிரி இருக்காங்க. பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னேன், இடிச்சு தள்ளிட்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு இடிச்சு விட்டாங்களா? தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க ப்ரோ. ஜிம் பாடி டெட் பாடி ஆயிருவீங்க இதில் வீட்டு மாட்டீங்கன்னா. சரி வாங்க. சோறு நேரம் அப்படி அலையிறீங்க. எங்க உட்காந்தாலும் திங்க தானே போறேன், அப்படியே அங்கேயும் அடிச்சுக்கிறீங்க. சரி அந்த ஜிம் பாடி பையன் எதுக்கு தள்ளி விட்டு வந்தீங்க? என்ன எதுக்கு தள்ளி விட்டு வந்தீங்க வெளியே? சாமிகளா, நிறைய திங்க முடியும். உங்களுக்கு பார்சல் வேணும் வந்து கொடுத்துருக்கா. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல தானே படுத்துருக்கீங்க. பார்சல்னா பெரிய பக்கெட் பிரியாணி கொண்டு வா. உனக்கு பிரியாணி சொல்லி திண்டு ஓடி போயிடு. ஏதோ கொஞ்சம் பாவம் உங்களை பாக்குறதுக்கு அடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து உருளுங்க. பசிக்குது. நீங்க புதுமண தம்பதிகளுக்கு ட்ரீட் வைக்கணும்னு ஒரு ஆசை, அது இல்லாம சாப்பாடு கூட வழி இல்ல, கஷ்டம் அப்படி இப்படி நீங்க வாங்கி வந்து கொடுக்குறேன். நீ தான் என்கிட்ட சொன்ன. இங்க பாரு பாத்தியா, அவன் புத்தி உள்ள புள்ள பொழைச்சுக்குவான். எதிர்த்து பேசினா வாங்கி தர மாட்டேன். சாப்பிடு. நான் மக்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வர்றேன். சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் பேசுறேன். ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க வந்து சூடா சொல்லியிருக்கேன். சூடா உங்களுக்கு இப்பதானே வந்த உள்ள. வாய்மலை கவி சாப்பாடு வேணுமா? நம்ம வாய்மலை கவி வேணுமா வேணாமா? சாப்பாடு வேணும்ல. நீ வைடா மூக்குல ஒரு மூக்குள்ள சொருவு. சரி அப்படியே வை. வையின்ட்டேன். ஏய் வையின்ட்டேன், மக்கள்கிட்ட பேசுற வரைக்கும் வை. ஏய் உனக்கு சாப்பாடு கிடையாதுடா. வைடா நீ வைடா. நீ சுருட்டு குடிக்கிற மூஞ்சி. சரி ஓகே கைஸ், என்னன்னு கேட்டிங்கன்னா 2 பேரும் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டம், வீட்லேயும் சேர்த்திக்கல, சாப்பாடு கூட வழி இல்லை, வீட்டு வாடகை கூட வழி இல்லைனாங்க. சரி நம்மளால் முடிஞ்சது ஒரு நல்ல கடை கூட்டு வந்து பிரியாணி சாப்பிட வைக்கலாம்னு சொல்லி கூட்டு வந்திருக்கேன். பிரியாணி அப்புறம் தந்தூரியா கிரில்லு ஏதோ ஒன்று. சுந்தரியா என்னவோ நீங்கள் சாப்பிடுங்க, வயிறு நம்பர் சாப்பிடுங்க. இவங்க வயிறு நம்பர் சாப்பிட வச்சு பார்சல் எடுத்துட்டு போகலாம். நம்ம வேடிக்கை பார்க்குறோம். ஸோ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு மீதி அப்புறம் பேசிக்கலாம். பார்சல் கொடுப்பாங்க ப்ரோ. பார்சல் கொஞ்சம் வேணும். வீட்டுக்கா? வீட்டுக்கு எடுத்து போங்க. வீட்டுல தான் ஏத்துக்கல. அவங்களுக்கு கொஞ்சம் புதுமா. இந்த கிளியெல்லாம் இங்க கிளிக்காத. வாங்கிட்டு போய் வச்சு நீ திம்பன்னு சொல்லு. இல்ல அவங்க கொடுத்து நான் கொஞ்சம் சாப்பிடு. புடிங்கி திம்பன்னு சொல்லு. புடிங்கி திங்கறதா அவங்களோட புடிங்கி திங்கறதா. எடுத்து போய்டே. சும்மா கத்திக்கிட்டு இருக்க கத்தாண்டி. யோ அரை மணி நேரம் ஆச்சு, என்ன இந்த கடை கூட்டி வந்திருக்கற? இப்போ ஏஞ்சி போனல கேட்டு வந்தேன். ரெடி ஆயிருமா? அங்க ஒருத்த தொடச்சிட்டு இருந்தா அவனை கூப்பிடு. இன்னுமா நினைக்கிற டேபிள்ல. என்ன நீ பேசிட்டு இருக்கற? என்ன அப்புறம் சாப்பிட சொல்லி எத்தனை நேரம் ஆரம்பிடுங்க. என்ன சொன்ன அந்த பையனை? இப்ப என் ஃப்ரெண்ட் என்னவோ சொன்னியே நீ. என்ன ஏன் சொல்ற? மேடம் சொல்லு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. என்ன உனக்கு பிஹேவ் பண்ணல? என்னமோ டேபிள் தொடச்சிட்டு இருந்தான்னு சொல்ற. டேபிள் தொடச்சிட்டு தம்பி சாப்பாடுங்கன்னு கேட்ட தப்பா நான் கேக்குறேன். அத வந்து நீ அப்படி சொல்ல கூடாது. அரை மணி நேரம் ஆச்சு, இன்னொரு சாப்பாடு வரல. இரு அங்க ஒரு தம்பி இருந்தானே, அப்படி சொல்லிருக்கணும். டேபிள் தொடக்கிற தம்பின்ற இல்ல வரும்போது இன்னொரு ஏதோ தொடச்சிட்டு இருந்தா. அத வந்து டீசன்ட்டா சொல்லு. என்ன டீசன்ட் நான் கேக்குறேன். ஏ தலையா உன் மொண்டாட்டி ஓவரா பேசுறடா. நண்பனை இன்சல்ட் பண்ற, தேவையில்லாம அடிச்சு போட சொல்லிடு நானு. ஆமா ஆமா. ஏன் எத்தனை நாள் கீழே குமிஞ்சு லவ் ஏற்க பண்ணிட்டு இருக்காரு? என்னக்கா நீங்க எப்படி சொல்றீங்க? வரீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்க. பசிக்குதுடா. ரெடி ஆயிடுச்சா? என்ன பண்றீங்க? 2 பிரியாணி. எனக்கு வந்து என்னென்ன ரெடியா இருக்கு ப்ரோ? பிரியாணி கிரில். பிரியாணி கொண்டு வா முதல்ல. பேசிக்கலாம். தம்பி நட்டே வந்துச்சு ப்ரோ. அவ கூப்பிடாதீங்க, அவ எடுப்பல. சோத்துக்கு செத்தங்க. ஏய் யார போட்டு சோத்துக்கு செத்தற? நீ உதச்சன் மாதிரி உதச்சாண்டி. ஏய் கரெக்ட்டா தான சொல்றாங்க. சோத்துக்கு செத்தவங்க நாங்க ஒரு என்ன ரெடி பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறேன். பிரியாணி உடனே பிரியாணி. அது முதல்ல வச்சிட்டு அடுத்து
பொறுமையா? நீ உட்கார்ந்து நீட்டி உடைச்சு பேசுற கிளியிலும் கிளிப்ப லவ் ப்ரோஸ் பண்ணிட்டு அந்த பையன் கிட்ட உட்கார்ந்துட்டு சாப்பிட்ற வரைக்கும் அமைதியா இருக்கணும். ஏடா கை எடுத்துக்கலாமா? அமைதியா இருந்து எப்பலாம் சாப்பிட முடியும்? சரி, சாப்பிடு. சண்டை போடாதீங்க ஏட்டையா. வந்த இடத்துல வந்து என்ன ஏட்டையா? அது குட்டையா? சரி விடு, இவனை திட்டின இலையோட பிரியாணி சேர்த்து கொடுக்கலாம்ல, பசிக்குது. சாப்பிட வேற கிடைக்காது. கம்முனு நீ போடு சாமி. யார் பத்த பிள்ளையோ இலை ரொம்ப சின்னதா இருக்கு. எல்லாம் ஒருக்கா சாப்பாடு ஒருக்கா ஊறுகாய் இருக்கா சிக்கன் இருக்கா மட்டன் இருக்கா கொண்டு வர ஒரே கையில ஏதாவது கொண்டு வர மாட்டியா? எடுத்து வந்துடுறேன் சரிங்களா? அது வரைக்கும் இலை எடுத்து சாப்பிட்டு ஓசியில திங்கிறதுக்கு நீ என்ன பேசுற பத்தியா நீ? நான் சொல்றேன் எல்லாத்தையும் ஒரே டைம். விருந்து கொடுக்கறத அசிங்கப்படுத்தக்கூடாது ஓசின்னு சொல்லி. இங்க பாரு, நான் சொன்னது என்ன தப்பு? ஒரே டைம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வான்னு சொன்ன தப்பா? 7 கையா வச்சிருக்காங்க, ஒரே டைம்ல எடுத்து வந்துருக்காங்க. டக்கு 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 செய்யணும். டக்கு டக்கு டக்குன்னு செய்யணுமா? நீங்க வந்து பல தடவை கேட்டீங்க எதுக்கு இந்த லவர்ஸ் இந்த இளம் ஜோடியை பிரிக்கிறீங்கன்னு. என்ன பேச்சு பேசுது பாத்தீங்களா? 1 மணி நேரம் ஆச்சு. இந்தா வருதுன்னா ஒண்ணுங்க. ஹோட்டலோட அச்சாரை பார்த்து டேபிள் துடைக்கிறான் அப்படிங்குது உனக்கு இருக்கு. இவர் அச்சாரா? பின்ன என்ன கிழிச்சாரா? அத கிழிச்சா நான் தான் பார்த்தனே டர்ரு புர்ருன்னு. என்னது கிழிச்சாரு அவரு? கிழிச்சாங்க பார்த்தேன். தந்தூரி எங்க? இங்க பாரு, இங்கெல்லாம் சூடா ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும் உனக்கு. ஃப்ரெஷ்ஷா ரோட்ல பன்னு தின்னுட்டு இருந்தா காலையில பன்னு டீயும் பழசா. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. பழைய பன்னு டீயும் குடிக்கும் போது உறிஞ்சு உள்ள இழுத்துக்கிட்டு இருந்தியா? பண்ணு டீ குடிக்கும். அசிங்கப்படுத்திட்டு இருக்க. வர சொல்லு. உன் முன்னாடி பேசாம இருக்க சொல்லு, நான் வாங்கி பிரியாணியை தட்டிட்டு பேசுறா. வாடி போடின்னு சொல்லி பேசுறேன். ஏய், உன் பொண்டாட்டியே கம்முனு சொல்லுன்னு சொன்னேன். ஒரு கிளாஸ் டீயும் பண்ணு உறிஞ்சு நான் குடிக்க நீயா வாங்கி கொடுத்தா ஒரு காசுனா அது என்னது? சரி ரைட் இப்போ நீ காசை கொடு சாப்பிடு. எதுக்கு? இப்போ நீ காசை கொடு. இப்போ நீ காசை கொடு. இந்த அடமான வச்சு காசு சாப்பிடு. எழுது மஞ்ச கைத்தியா? ஆமா. தாலி வாங்க வைக்கலாம கொம்பு கட்டி வச்சிருக்கான் பரதேசி. உனக்கு பிக்கிதா குடையதா? உன்ற வேலையை மட்டும் நீ பாரு. சாமியில கூட நின்னுட்டு என்ன வேடிக்கை பாக்குற? என்ன வாடா போடான்னு இருக்கற? பிரியாணி தட்டிட்டு அடுத்தது பேசுறான்ல. இப்படி கொண்டு வர மண்டை சொஞ்சாடி. அக்கா கையில வச்சு ஒண்ணு சாப்பிட்டு மிச்சம் மீதிலாம் இலையில இருக்கு. அதாவது பின்னாடி முதல்ல அதை கொண்டாந்து வைங்க. சுட சுட ரெடி ஆயிடுச்சு, அதை வைங்கடா. இல்ல அதெல்லாம் கிடையாது. நீ பேசுற பேச்சுக்கு அதான் கிடைக்கும். இப்போ அர்ஜென்ட்டுங்கறல்ல, அப்ப அதான் கிடைக்கும். டைம் என்ன? இப்ப சாப்பாடு இன்னும் உண்டாக்காம இருக்காங்க. எத்தனை நேரம் வெயிட் பண்ண முடியும்? ஒரு கில்லாதா கறி என்ன விருந்து போட்டிருந்தா இலை போட்டு நிக்கிற என்ன சைட் அடிக்கிறான். சைட் அடிச்சீங்களா? இதெல்லாம் சைட் அடிச்சீங்கன்னா நீங்க மனுஷனே கிடையாது. இதெல்லாம் என்ன பழக்கம் இது? கம்மல் என் கம்மல சாப்பாடு கொண்டாடா. என் கம்மலுக்கு ஷீலா வந்துச்சு. வந்துருது, இங்க கொண்டு. இங்க கொண்டு. அவனுக்கு ஏடா வைக்கிறேன். இது என்னது இது? என்ன தின்னு ஏய் கோழி ரொம்ப சின்னதா இருக்கு. டேய் உட்கார மூடிட்டு. என்ன சுருங்கி இருக்கு கோழி? வயசாயிருச்சா சுருங்குமா? பிரியாணி கேட்டீங்களா? பிரியாணி கொண்டாங்க. என்னக்கு சுருங்கிருச்சு? பிரியாணி வருது, அதை கொட்டு முதல்ல. பிரியாணி கொண்டு, நீ கொட்டுங்க. சரி அவசரப்படாதீங்க, உட்காருங்க. இது ஏடா சுருங்கி இருக்கு? அதெல்லாம் பக்கெட்ல இருக்குது. கோழி கூட இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்கும் அந்த மாதிரி. இது ஏன் சுருங்கி இருக்குன்னு கேட்டா இப்படி ஏய் இருக்கா? மூஞ்சி உட்கார. இது என்ன குஞ்சு கோழியா கொண்டு வந்திருக்காங்க? பெருசா இல்லையா? குஞ்சு பத்தி பேசாதா? இவர் எனக்கு இந்த சிக்கனே வேண்டாம்டா. நீங்க 2 பேரும் சாப்பிட போறீங்க, எனக்கு வேண்டாம். ஒரு பங்கு குறை. அது எனக்கு வைடா. எது? அது என்னது? சிவப்பா இருக்கு பாரு. இது கூட நான் திங்க கூடாது. ஒரு மாதிரி சாம்பிள் போய். இந்தா சாப்பிடு. போ. இந்தா நீ சாப்பிடு. ஏய் பைத்தியமே, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பயப்பட மாட்டாங்க. எதுக்கு பயப்படுறீங்க? உன்னை கூட்டு வந்த பத்தி ஹோட்டலுக்கு உனக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டி வந்து கொடுத்துருக்கணும். சாப்பிட்டு எனக்கு தப்பே. ஏய் அமைதியா சாப்பிடு, கத்தாம சாப்பிடு. சாப்பிட்டு பேசிக்கலாம். அவன் எப்படிடா சாப்பிட முடியும்? எழுந்து போயிலே. மனுஷங்க மாதிரி சாப்பிடு, குரங்கு மாதிரி சாப்பிடாத. தின்னு தோடா பரதேசி போடா. எப்பா நான் புடிங்கிட்ட போயிடுறேன் கொண்டு இருந்து. என்னன்றதுடா? இங்க பாரு, உங்களுக்கெல்லாம் கறியை வச்சுட்டு நான் வெறுஞ்சோறு வாங்கியிருக்கேன். எங்களுக்கு இருந்து உனக்கு இருந்து இதுக்கு பங்கு வந்துட மாட்டல. இருந்து வச்சுக்க. சரி இந்தா இது கொஞ்சம் கடிச்சுக்க. அவங்க தலை கண்ணை பார்க்கணும் பாரு. கண்ணு ஊற்றி சாப்பிடணுமா? டேய் மனுஷங்க மாதிரி சாப்பிடுங்க. ஏன்டா அப்படி பண்றீங்க? மானத்தை வாங்குறீங்க. மனுஷங்க தான் டேபிள் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஹோட்டல் ஓனர் என்ன பார்த்தா என்ன நினைப்பாரு? என்னமோ நினைச்சிட்டு போட்டு சம்பாதிக்கிற சாப்பாட்டுக்கு தான். அப்ப காசை கொடுத்துரு. நீ தான் கொடுக்கணும். விருந்துக்கு நீ கொடு. ஏன்டா வாய் இவ்வளோ பேசுறீங்களே, அப்புறம் ஏன்டா அப்படி பேசுறீங்க? நீ ஒரு கடி கடிச்சியா? எப்பா சாமி. வேணும் கம்பளம் விடுது. சரி வேற என்ன வேணும்? வேற கிரேவி காணும். ஓகே ப்ரோ. எங்க சப்பாத்தி இங்க கொடு. ஏடா சப்பாத்தி கூட நமக்கு சாப்பிடக்கூடாது. அந்த சப்பாத்தி கொடுறா. உங்களுக்கு நீ வாங்கிக்கோ. உங்களுக்கு கிரில் வாங்கி கொடுத்தல சப்பாத்தி கூடாது. நான் பார்க்க சாப்பிட்றா சப்பாத்தியா மூடி தின்னு வாங்கி தரேன் உனக்கு. ஏய் இப்போ தானே சொன்ன டீசெண்டாக சாப்பிடுங்க. இவங்க பசியில் இருக்காங்கன்னு சொல்லி என்ன வாங்கி கொடுத்தா நம்மளே திட்டுறாங்க பாருங்க. பாருங்க சாப்பிடும்போது மனுஷங்க மாதிரி சாப்பிடுங்க, ஆனால் மாடு மாதிரி சாப்பிட்றாங்க.
அதெல்லாம் சாப்பிடுவோம் அப்படி. காய்ஸ் இதை வந்து கண்ணை மூடிட்டு பாருங்க, ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட தோணாது. அது சாப்பிட்றாங்க பாரு. டேய் இப்போ சாமி கடப்பாட்டு கொத்துறேன், எனக்கே சாப்பிட மூட வர மாட்டேங்குது. என்ன இப்படி சாப்பிட்டுருக்கேன்? சாப்பிடு. ஏய் வாயில சாப்பிட்ற, மூஞ்சில சாப்பிடாத. கூடுறாங்க. ஏய் அங்கோட இங்கே வரக்கூடாது. அங்க உள்ளது இங்க இல்ல மாமா. ஏய் இங்க பாரு, இதில் கையை வச்சா கையை வெட்டி விடுவேன். நான் உனக்கு வேற வாங்கி தரேன், உட்காரு. நான் வேற வாங்கி தரேன், உட்காரு. உட்காரு. நான் சாப்பிடுறேன், நான் சொல்லி கண்ணு போட்டு மானத்தை வாங்க, தயவு செஞ்சு முள்ள சாப்பிடுங்களா. பார்த்துட்டே இருக்கேன், கண்ணு போட்டுருவோம், அது சாப்பிட முடியாது. ஐயோ ஏய் மண்டல, என்ன என்னை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லுங்க. என்னதே பெருமையா? என்னத்த பெருமையா சொல்லணும்? நீயாவது சொல்றா. டேய் ஒண்ணுமே புரியல, மக்கள்கிட்ட சொல்லு. என்ன மக்கள் யாருக்கு சொல்லணும்? என்னை பற்றி எதுனாவது 1-2 வார்த்தைகள். உன்னை பத்தி சரி மூடு. இல்லை வேணாம், இருக்கட்டும் பரவாயில்ல. ஏய் சோத்துல அடிச்சு போடுவேன் நான், ஞாபகம் வச்சுக்க. உங்களோட வா. அவன் நல்லா எடுத்து சொல்ற, நீ என்ன பண்ண? கிளிக்கிட்டு நல்லதா சொல்றதா? ஒவ்வொரு கூட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன். முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு என்னமோ நீங்கள் ஒன்றும் கல்யாணமே பண்ணலன்னு தோணுது. கல்யாணம் முடிச்சிச்சுடா, 3 முடிச்சு போட்டு தாலி தொங்குது. கண்டு உனக்கு இன்னும் என்னடா நிரூபிக்கணும்? உண்மையிலேயே 3 முடிச்சு போட்டியா? கல்யாணம் ஆன பிறகு வேணாம். கல்யாணம் ஆனது ஒருத்தருமே விருந்து கொடுக்குறோம். நீ ஒருத்தர் நாட்டா விருந்து கொடுக்குறேன்னு கூட்டு வந்துருக்க. அடுத்து மருந்து கொடுப்பேன். எதுக்கு? சாவறதுக்கு. சாவறதுக்கா? என்னென்ன எனக்கு டேய் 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 இதெல்லாம் டீசன்ட். டேய் இதெல்லாம் கச்சிப்பாடா, இதெல்லாம் கச்சிப்பா. இது பேர என்ன தெரியாது. நான் இல்லை, நான் இதுக்கு பேரு நானா போனா நீ போய் விட்டு கண்ணு வைக்கல. கொஞ்சம் இருக்கிறது அவனும் ஒரு பங்கு. டேய் இப்போ கிளிப்பேன், நீ வாய் வச்சு தான் திம்மன் பார்த்துட்டு இருக்க. நீ டீசெண்டாக சாப்பிடுங்க. நாங்கள் பாடுறா டே, இங்கே பாடுறா டேபிள் ஃபுல்லாக அப்பி வச்சுருக்கீங்களடா. சாப்பிட்டு இந்த எடுத்து சேர்த்து நான் கை கழிட்டு வந்துடுறேன். கை கழிட்டு வரேன் பைத்தியமே, தின்னு. வேற ஏதாவது தானே? இந்த விளக்குமாறு ஒன்று வருது. ஆமா நல்லா சாப்பிடு, அவங்கள்ட்ட நிறைய வாங்கி தின்னுப்போம் சரியா? நல்லா அப்படியே சாப்பிடு. இன்னும் எத்தனை நாள் கழிச்சு இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்குமோ தெரியல. ஆமா வரும்போது மஞ்சள் இருந்தது, அப்படியே வாங்காம பார்த்தா ஓடிட்டான். ஆமா அந்த டேபிள் சாப்பிட்டுட்டாங்க மஞ்சள் கலர் வரட்டும். சாப்பிடும்போது தெரிஞ்சுங்க. ஏய் பாவம், ஹோட்டலுக்குள்ள கஸ்டமர் வந்திருக்காங்க. உங்க 2 முகரையும் பார்த்துட்டு நீங்க சாப்பிட்றத பார்த்துட்டு ஓடிட்டாங்கடா பாதியில. கஸ்டமர் தான், நீங்க கஸ்டமர் மாதிரி நடந்துக்கிறீங்க. கொஞ்சம் டீசெண்டாக பிஹேவ் பண்ண சொல்லுங்க. வந்த 2 கஸ்டமர் உள்ள வந்து அப்படியே போயிட்டாங்க. தினமும் வேற சந்தை மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. இங்கே பாரு, 2 கஸ்டமர் வெளியே போயிட்டாங்களாம். சரி போகட்டும். நீ வந்து ஒழுங்கா சாப்பிடு. கஸ்டமர் தானே நீ எல்லாம் கஸ்டமரே மூக்கா. நாங்க எவ்வளவு பெரிய கஸ்டமர். தம்பி இதே மாதிரி கோழியில மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருந்தது. அது பேர் என்ன? புதுசா கேட்கறான். மஞ்சள் கலர் அலிகொஞ்சா இருக்கு. அலிகொஞ்சா இருக்கே இல்லையா? அலிகொஞ்சாவா? அலிகொஞ்சா அப்படின்னா என்ன? அப்படின்னா ஒன்று வெள்ளையா இருக்கும். பட்டலக் இருக்கு. பட்டலக் இருங்க உடனே இந்த மாதிரி ஆளுங்களாம் இதுக்கு மேலே கூப்பிட்டு வரேன். காசு நான் கொடுக்குறேன். நீ கொடுக்குறியா? ஆமா நீ கொடுக்குறியா? நம்ம எப்படி சாப்பிட்டா அவளுக்கு நீ கொடுக்குறியா காசு? சாப்பாடு வைக்கிறது மட்டும் பாரு. ப்ரோ எவ்வளோ பில்லுன்னு அவங்ககிட்ட காசு வாங்கிக்கங்க. சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. சொல்ல அப்படியே சாப்பிட கூப்பிட்டு சாப்பிடுங்க. ஓகே இலையை விட்டுருங்க, எடுத்துட்டு வாங்க. அதையும் சேர்த்து மேடம் சொல்லு சரியா? சரிங்க மேடம், இலையும் சேர்த்து சாப்பிட்றது எனக்கு தெரியும். போ சரிங்க. வந்துகிட்ட கண்ணு வைக்கிறதுக்கு எல்லாம் தீர்ந்து போச்சான் உள்ள. தீர்ந்து போச்சா? பாதி காணமா, காலி ஆயிடுச்சு உங்களுக்கு சாப்பிட்டு. அப்போ என்ன கஸ்டமர் வேற வந்திருக்கோம். இப்போ என்ன வேணும்? மஞ்சள் அது டப்பாட்டிக்கு எல்லாம் கொடுங்க. கிஃப்ட் ஐஸ்கிரீம் ஏதாவது கிடைக்குமா? கிஃப்ட் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் போகும்போது வாங்கி தரேன். அதுக்கு முன்னாடி இந்த இலையை சாப்பிட்ருங்க 2 பேரும். மிச்சம் டப்பாட்டிக்கு வாங்கிட்டு வா. இலை தான் மிஞ்சி மாட்டிருக்குது, அதையும் சாப்பிட்ருங்களேன். ஒண்ணுமே இல்லை இந்த காலில். இந்த இப்போ இவன் காலை வேணா கடிச்சிக்க. முக்கால கடிக்கல. காய்ஸ் இங்கே பாருங்கள், இது வரைக்கும் வந்து 7 பிரியாணி, 3 தந்தூரி, 4 என்னது கிரில்லு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னும் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. வேணும் மஞ்சள் கலர் முன்னையிலேருந்து மஞ்சள் கலர் பெயிண்ட்டுங்கிறான். அப்போ என்னடா அது? தர முடியாது, எலும்பு தாண்டா தூக்கி போடுறா. வெளியே நாய் கூட ஓடிட்டு பார்த்து பாரு, நாய் கூட போயிருச்சான். இந்த சாப்பிட்டதெல்லாம் கொண்டு புதைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மிச்சம் மீதி எலும்பெல்லாம் வேணும். நாய் சாப்பிட்டு நாய் சேர்த்து போயிருண்டா நீங்கள் வாய் வச்சதெல்லாம். என்ன சொல்லிட்டோம்? எலும்பு தான் இருக்கு பைத்தியமே, தூக்கி போடாத. சாமட்ட கொஞ்சம் பாதி கொடு உங்கள் எலும்பை. உங்கள் புருஷன்ட்ட கூட ஏன்ட்ட கொடுக்குற?
ஏய் உன் பொண்டாட்டி ஏன்னு வந்து வாடா போடாங்கடா. கைஸ் இந்த இலையை கொஞ்சம் பாருங்களேன். இலையே கிழிஞ்சிருச்சு. அதானே நாய் நக்குனதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பார்த்துருங்க. உன்ன சொல்லடா நாய் நக்கின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தியா நீங்கள் சாப்பிட்றது அப்படி தான் இருக்குது. மூஞ்சியும் முகர கட்டி பேண்டு வேறு போட்டு வந்துடுறான். ப்ரோ நாயின்னு சொல்லி நாய் அசிங்கப்படுத்திட்டு நாய் அசிங்கப்படுத்தணுமா? இது குரங்கு. யாப்போ இந்த கப்படி இது யாப்போ வீட்டுக்கு பார்சலா? பசங்க தானே படுத்துறீங்க, எதுக்கு வீட்டுக்கு பார்சல்? எவ்வளோ சாப்பிட்டோமோ அப்படியே அதே பார்சல் வீட்டுக்கு. அதாவது 7 பிரியாணி, இந்த தந்தூரி, அதாவது தந்தூரி. நவர்றா ஏய் நவரு நவரு நவரு. என்ன ப்ரோ இதே பொழப்பா எவன்டா கிடைப்பான்னு பார்த்துட்டு தெரியுறாங்க 2 பேரும். இவங்களை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எவ்வளோ பேச்சு பேசணும்ல, காசை கொடுத்துரு நீ. இப்போ பில்லு எவ்வளோ ப்ரோ ஆச்சு? பில்லு வந்து ஒரு 4550 ரூபாயா? தம்பிட்டியா 4550 ரூபா நீ தான் கொடுக்க போற. 4500 ரொம்ப கம்மியா இருக்கு. ஏய் கம்மியா காட்டுங்க. 500 5000 அப்படியா? அந்த மஞ்சள் கலர் வை. 10,000க்கு சாப்பிடுறோம். மீதி 6000 தான் கொண்டு சொல்லு. அமௌண்ட் உங்ககிட்ட வாங்கிக்கோங்க. கொடுத்துறீங்களா? கொடுத்துட்டு போடா. நான் கிளம்புறேன். ஏய் கொடுத்துட்டு போடா. கொடுத்துறோம். இவ்வளவு நேரம் வாய் பேசுனீங்க 2 பேரும் மாறி மாறி. விருந்து கறி விருந்து மொய் விருந்து நெய் விருந்துன்னா நீ என்ன சொன்ன? என்கிட்ட காசு இல்லைன்னு கேட்டதா முன்ன நீயே கொடுத்துட்டு போ. சாமி ஏய் வர ஒரு விளையாட்டுக்கு சொல்ல அவன் ஞாபகம் எடுத்துக்கிற போறோம். ஆயா சாமி, மந்திர சாமி, ஆயா சாமி, மந்திர சாமி, போக்கிர சாமி, பில்லு கொடு சாமி, நக்கு நீ நக்கு. 1 hour later. இங்க காசு அந்த தம்பி வாங்கிங்க. அவங்க போய் 1 மணி நேரம் ஆச்சு. 1 மணி நேரம் ஆச்சா? 1 மணி நேரம் ஆச்சா? ரெண்டு இந்த போய் அவன கூடி வர. இருங்க நான் போய் ஓடி இருப்பான், துரத்தி பிடிச்சிட்டு வரேன். எங்கேயும் ஓடாதீங்க. 2 பேரும் அப்படியே இலை எடுங்க. எங்க இலை எடுக்கவா? இலை எடுக்கிறதுல ஆள் வச்சிருப்பாங்களே. அப்படியே உள்ள வாங்க. உள்ள இருக்கு வேலை இருக்குது உள்ள. வேலையா? அதாவது வேலை பார்க்க ஆள் இருப்பாங்களே. 2 மாசம் அவங்களுக்கு லீவ் கொடுத்து அனுப்பியாச்சு. உங்க 2 பேர்த்தையும் ஏன் உடுப்பாவே எங்க ஊருக்கு கூடி வரவனே. நான் துரத்தி போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஓடி இருப்பான். நீங்க எங்கேயும் ஓட தேவையில்ல. நான் கூட்டி வர தம்பி. எங்க ஒர்க் பண்ண எல்லாத்தையும் லீவ் கொடுத்து அனுப்பியாச்சு. இந்த 2 மாசம் எங்கடா உள்ள கூப்பிடுற? கூட்ட பேருக்க கூட்ட பேருக்கவா? சரியா? நீங்க நடிப்பெல்லாம் வேண்டாம். உள்ள போங்க. ஏய் பிடியா இவன் பிடியா எங்கடா கூடி போறீங்க? வாய்ஸ் பண்ண கை வைக்காதடா சொல்லிட்டேன். வேலையா? நீங்க என் வீட்டுல நிறைய வேலை இருக்கு. பேசுறதுக்கு இதுக்கு இல்ல இன்னும் நிறைய இருக்கு. ஏய் பாருடா பொட்டச்சு மேல நீ கை வைக்கிற. என் மேல கை வச்சுக்க நடக்குது. கை ஏறா. நான் யாரும் தெரியாம நான் யாரும் தெரியுமா? ட்ரெண்டிங் கப்பிள்ஸ். அந்த பண்ணட நாய் இந்த மாதிரி தான் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க 2 பேரும். வாங்க. எங்க கூட்டு போற? எவ்வளவு வாங்கி வச்சுங்க போங்க. 2 மாசம் இங்க தான் கலவு பேசுறீங்க. 2 மாசத்துக்கா? அம்மா இங்க வாங்க. இங்க நீங்க உட்காருங்க. வாங்க. அவங்க ஆளுங்க அங்கே உட்காந்துட்டோம். நீங்க 2 மாசத்துக்கு லீவ் போட்டுக்கோங்க. இதுக்கு மேல உங்களுக்கு வேலை நீங்க செய்வாங்க. சரியா? பாட்டி உள்ள போயிடாதீங்க. அச்சா இங்க இருங்க. இந்த பாட்டியை பாத்துக்கணும் உங்க அம்மா. உங்களுக்கு புண்ணியமா பாட்டி என்னடா உடனே எடுப்புல. என் கை காலெல்லாம் வலிக்குது. அடே நோகாம உட்கார்ந்து சாப்பிட்டேடா. டேய் எங்கடா சண்டை முடியல அம்மா. இந்த மாதிரி நடிப்பு நிறைய பார்த்து ஐயோ நிறைய சாப்பிட்டோம். நீங்க அந்த வாரத்தில் உட்காந்து தண்ணி கொஞ்சம் மாட்டு விட்டுருங்க. அவங்க தலை விட்டுருங்க. நீங்க ஓட்டுருக்கோம். அவனை நம்பாத. அவன் ஃப்ராட் தான் என் பையன். பசிக்கு தானே அவன் கூப்பிட்டு வந்துட்டேன். இப்படி ஆமா இப்போ பல கப்பல்ஸ்க்கு என்ன சொல்லுவாங்க? கப்பல் நியூ கப்பலுக்கு நியூ வந்துட்டு மேரிட் கப்பிள். நியூ மேரிட் கப்பலுக்கு வந்து ட்ரீட் இருந்து வைக்கிறேன். பாத்திரம் எச்சி பாத்திரத்தை கழுவி விட்டானே. 2 hours later. என்ன ப்ரோ 2 பேரும் நல்லா வேலை செய்கிறாங்களா? நிறைய வாய் தான் ப்ரோ பேசுறாங்க. இவங்கெல்லாம் வச்சு இப்படி வேலை வாங்குறது தெரியல. வேலை வாங்குறதுல என் குடலெல்லாம் உருகிடுவாங்களா? இல்லை அவங்க அப்படி தான் வாய் ஒரு 1 மாதத்துக்கு வேலை வச்சு ஃபுல்லாக அமுச்சு விட்டு துரத்து விட்ருங்க. அவங்க சாப்பிட்டதை 2 மாசத்துக்கு சேர்த்து சாப்பிட்ருங்க ப்ரோ. அப்படிங்க. மினிமம் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இப்போ சாப்பாடு போட்டிங்கன்னா ரொம்ப லாஸ் ஆயிரும். கண்டிப்பா. சாப்பாடு மட்டும் போடாதீங்க. இருக்கிற மிச்ச மீதி போட்டு வேலை வேண்டி அமுச்சு விட்ருங்க. நான் கிளம்புறேன். ஓகேங்களா கைஸ்? சாப்பிட வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதே கூட வச்சு ஒரு ஃபன்னு பண்ணியாச்சு. ஏன்னா 2 பேரும் வாய் கொஞ்சம் ஓவர். அதனால் வந்து நண்பங்கிட்ட விட்டுட்டு போகிறேன். 2 பேரும் முடிச்சு விட்ருங்க. ஓகேவா கைஸ்? 2 பேரும் வாய் ஓவராக பேசினால வேலை வைக்க சொல்லிட்டேன். நான் வந்து பில்லு நான் தான் கட்ட போகிறேன். சொன்ன மாதிரி சாப்பிட வச்சுட்டோம். அப்புறம் நீங்கள் பார்த்துங்க 2 மாதம் வேலை வச்சு அமுச்சு விட்ருங்க. ஓகேவா? இந்த மாதம் ஃபுல்லாக அவங்க எல்லாரும் நம்ம கண்ட்ரோல் தான். ஓகே. எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சரி ஓகே. 2 பைத்தியம் கடிச்சிடாம பார்த்துங்க. ஓகேவா? பில்லு எவ்வளோன்னு சொல்லுங்கள். நான் கட்டிட்டு போயிடுவாங்க. ஓகே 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 கைஸ் பாய். கைஸ் நம்ம சேனல் நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாமே நான் முன்வைக்க போகிறேன். இவங்ககிட்ட நான் கேட்க போகிறேன். இந்த கல்யாணம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கேட்க போகிறேன். பண்ணிட்டுனே கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். நீ அவசரப்பட்டுலாம் பண்ணல. நீ ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்க. சரி ஏன் வேஷ்டி புடவைல ஒரே அழுக்கா இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து வந்து அப்படிதான் இருக்கும். பாத்துக்கிடுங்க சரியா? நாங்க வீடு வாசல்ல பண்ணிருக்கோம். என்னடா நீ உனக்கு அறிவு இல்ல?
உன் பொண்டாடி வாடி போட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க சொல்லி உட்காந்து கேட்டு இழுச்சிருக்காங்க. சாப்பாடு வாங்கி தரேன் இருக்கான்ல. சாப்பாடு பண்ணி அடிச்சிட்டு போயிருக்கியா? ஒரு சில பேர் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லலாம்னு விரும்புறேன் உங்க சேனல்ல. நான் அட்வைஸ் சொன்னாலே கேட்க மாட்டாங்க. நீ என்ன கிளிக்கிற இங்க வந்து அட்வைஸ்? பாருங்க மக்களே, நான் ரொம்ப வேதனையோட இருக்க வந்து திரும்ப இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப டார்ச்சர் பண்றா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. முக்கிய குறிப்பு, என்னுடைய கூகுள் பிளே நம்பர் வந்து இந்த நாயை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து போட சொல்றேன். உங்களால முடிஞ்ச சிறு உதவிகளை எனக்கு பண்ணுங்க. பார்த்து நடிப்பா மக்களே என்ன கத்திட்டு போட்டு இந்த பன்னட நாய்